வெல்கம் டு மை சேனல் கவிச்சாரம். இன்றைக்கி குக்கிங் எபிசோட்ஸ் தாங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பீனட் சிக்கன் பெப்பர் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். ரொம்ப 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 சிம்பிளான ஒரு டிஷ். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஆழக்கரண்டி, ஒரு பல்லக்கரண்டி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு குழிக்கரண்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும் அப்படின்னு கிடையாது, ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ஸ் தான் இதுக்கு. வெங்காயம் ஒரு ஹாஃப் பாயில்டாக அந்த க்ரன்ச்சினஸ் தேவை, அதனால தான் நம்ம அந்த பீனட் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை ஆனியன் ஒரு ஹாஃப் பாயில்டு ஆனதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு பீனட் எடுத்து வச்சுருக்கேன். இது ரோஸ்டட் பீனட். ஸோ இதை போட்டுட்டு நல்லா அந்த ஆயிலில் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த பீனட் மேலே ஃபுல்லாக ஆயில் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆனதும் சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். சிக்கனை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். போன்லெஸ் வாங்கி போன்லெஸ் மட்டும் ஒரு அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு 1/4 kg வரும். இப்போது மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ண போகிறேன். தனியா தூள், கறி மசால் தூள், அப்புறம் சிக்கன் மசாலா, அப்புறம் மஞ்சள் தூள். இது 4ம் போட்டு நல்லா வதக்க போகிறோம். ப்ளஸ் உப்பு ஆட் பண்ணுறேன். இப்போது கல் உப்பு தாங்க ஆட் பண்ணுறேன். ஸோ இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கேன் வேகிறதுக்காக. ஒரு 1/4 கப் ஊற்றினீங்கனாலும் போதும். இது சீக்கிரம் வெந்துடும், ஏன்னா போன்லெஸ் அப்படிங்கிறதுனால. பட் நான் இன்றைக்கி வான்கோழியோடைய போன்லெஸ் சிக்கன் மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் சிக்கன், பிராய்லர் சிக்கனோட இது யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இது இவ்வளோ தூரம் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ண வேண்டிய அவசியமும் இருக்காது. இதில் இந்த கட்டி கட்டியாக இதாகிடும். இதை மட்டும் கொஞ்சம் இந்த கொத்து பரோட்டா போடுற மாதிரி நீங்கள் இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா போதும். ஸோ இது மட்டும்தான் இதில் கொஞ்சம் டெக்னிக்கலாக நீங்கள் பார்க்க வேண்டியது. அது பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் திறந்து பார்க்கலாம். எஸ், பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ப்ரெட்டாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கப்பு தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறேன். இது ஆப்ஷனல் தான். எங்களுக்கு தேங்காய் பால் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் இது தேங்காய் பாலில் வேக வைக்கலாம் அப்படின்னு தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். ஸோ திஸ் இஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆப்ஷனல் தான். ஸோ தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃபுல் ஃபினிஷ்டு இந்த பெப்பர் ஃப்ரை, பீனட் பெப்பர் ஃப்ரை ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா பெப்பர் ஆட் பண்ண போகிறோம். ஸோ பெப்பர் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா தாராளமாகவே ஆட் பண்ணுங்கள், ஏன்னா பெப்பரோடைய டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். எக்ஸாக்ட்லி பீனட் பெப்பர் சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக டெலிஷியஸாக இருக்கும். அந்த பீனட்டோடைய க்ரன்ச்சினஸ் செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கவிச்சாரம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.